கோரை உள்ள கம்பட்டி
இன்னும் பொடுவுரகோ ஜெயம், இன்னும் பொடுவுரகோ ஜெயம். அடர்ந்த பெருங்காடு, அக்காட்டிலே ஒரு மாநாடு, பறவைகளும் விலங்குகளும் கலந்து கொண்ட கிறிஸ்துமஸ் மாநாடு. இயேசுவாலன் பிறந்திருக்கிறாரா? அவரை பார்க்க செல்லுவோம் என்பது சிங்கராசா. ஆடலுடன் செல்ல வேண்டும் என்பது யானை, பாடலுடன் செல்ல வேண்டும் என்பது பூனை, பரிசு பொருட்களோடு செல்ல வேண்டும் என்பது சிட்டுக்குருவி, குழந்தைக்கு பால் கொண்டு வருவேன் என்பது கொங்கு, குழந்தைக்கு பூ கொண்டு வருவேன் என்பது குருவி, கிண்ணத்திலே தேன் கொண்டு வருவேன் என்று சொன்னது கிளி. தாகம் என்ன சொன்னது தெரியுமா? ஐயா என்ன சொன்னது தெரியுமா? குழந்தையின் கண்ணுக்கு மை கொண்டு வருவேன் என்னது. சீ தண்டிப்போம், நீ கருப்பாய் இருக்கிறாய், நீ இளமில்லாமல் இருக்கிறாய், நீ எங்களோடு வரக்கூடாது என்றது. காகம் தனியே பறந்து சென்றது. மாட்டு கொட்டகையிலே இயேசுபாலனை தரிசித்தது. கன்னங்களில் முத்தமிட்டது, கைகளில் முத்தமிட்டது, கால்களில் முத்தமிட்டது, ஜாலியாக பறந்து சென்றது. சற்று நேரத்திலே யானை அழுவீட்ட, குயில் பாட, மயில் ஆட, குரங்குகள் குட்டி கரணம் போட எல்லாம் வந்து நின்றது. இயேசுபாலனையோ காணவில்லை. ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றது. பறவைகளும் விலங்குகளும் காகத்தை வெறுத்து ஒதுக்கியது போல எவரையுமே வெறுத்து ஒதுக்காது. நல்லாய நாய் நல் மேய்ப்பனாயிருந்து திருச்சபையை வழி நடத்துகிற போதகர் அவர்களுக்கும், போதகர் குருதுணையாய் நல் ஊழியங்களை நிறைவேற்றிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு டீக்கன்மார்களுக்கும் எல்லோரும் அன்னவரவையை போல, ஐயா பாலையும் நீரையும் வேறாக பிரித்தெடுக்க அன்னவரவையை போல. அழிவாராது, அக்களின் அழகு பாராது, நிறம் பாராது, தரம் பார்த்து மதிப்பீடு செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மதிப்பீட்டாளர்களுக்கும் தென்னிந்திய திருச்சபை, குமரி பேராயம், குட்டாரம் சேகரம், கரும்பாட்டூர் ஆயர் மண்டல திருச்சபையின் கல்வியல் இளைஞர்கள் கொடுக்கிற கிறிஸ்து பிறப்பு மற்றும் புது வருட நல் வாழ்த்துக்கள் ஒன்றா, பத்தா, நூறா, ஆயிரமா? ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம். இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லா வித அற்புதம் செய்வார். தந்தானா தந்தனதானா, நொந்து போன உள்ளத்தை தேக்கிடுவார், நொந்து போன
சபையின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.